Hi, my name is PK and welcome to my channel. இந்த வீடியோல சங்குப்பூ வளர்ப்பு பத்தி தான் ஒரு சின்ன ஷார்ட் வீடியோ மாதிரி பார்க்க போறோம். ஆனா இந்த சங்குப்பூ வளர்ப்புக்கான ஒரு ஃபுல் வீடியோட லிங்க் வந்து நான் இந்த டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். சங்குப்பூன்றது ஒரு ஆல் சீசன் ஃப்ளவரிங் பிளான்ட். இது வந்து நீங்க வருஷத்தோட எந்த டைம்ல வேணா ஆரம்பிக்கலாம். ஆனா அது எப்பவுமே பூ பூக்கக்கூடிய ஒரு செடி தான் அது. ஆனா இது வளர்க்கறதுக்கு நீங்க ஒரு பெரிய தொட்டில எடுக்கணும்ன்ற அவசியம் இல்ல. ஒரு சாதாரண தொட்டில இது ரொம்ப ஆரோக்கியமாவே அண்ட் ரொம்ப ஈஸியா வளர்த்து. அண்ட் இந்த மண் கலவைக்கு முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப செழிப்பான மண் கலவை யூஸ் பண்ணுங்க. செம்மண் கொஞ்சம் அதிகமா இருக்க மாதிரி ஒரு மண் கலவை எடுத்து யூஸ் பண்ணுங்க. அண்ட் as well as அந்த ட்ரைனேஜ்ன்றது ஒரு புவர் ட்ரைனேஜ் இருக்கக்கூடாது, ஒரு வெல் ட்ரைனிங் சாயில் அது இருக்கணும். அண்ட் இந்த சங்குப்பூ வளர்க்க ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் தான் இந்த கொடி கட்டுறது. அன்லைக் அதர் பிளான்ட் சங்குப்பூன்றது ரொம்ப அதிகமா படர்ந்து போய் ரொம்ப அதிகமா பூ பூக்கக்கூடிய ஒரு செடி தான் இது. ஸோ இதுக்கு நம்ம கரெக்டான ஒரு கொடியை கட்டி விட்டு அந்த செடி ரொம்ப ரொம்ப அழகா அண்ட் பியூட்டிஃபுல்லா வளர ஆரம்பிச்சிடும். அண்ட் ஒன்ஸ் அது ஒரு மெச்சூர் ஸ்டேஜ் அடைஞ்சதுக்கு அப்புறமா அது தினம் தினம் இந்த செடி பூ பூத்துக்கிட்டே இருக்கும். அண்ட் ஒன்ஸ் அந்த செடி பூ பூக்க ஆரம்பிச்சோம் இந்த செடிக்கு தேவையான உரத்தை வந்து நீங்க கரெக்டான ஒரு இன்டர்வல் கேப்ல நீங்க கொடுத்துட்டே இருக்கணும். அண்ட் அப்படி கொடுத்தீங்கன்னா இந்த செடி ரெகுலரா பூ பூத்துட்டு அந்த பூவும் ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும். அண்ட் ஐ திங்க் தட்ஸ் இட் ஃபார் திஸ் வீடியோ. நம்ம அடுத்து இன்னொரு வீடியோ பார்க்கலாம். தேங்க்யூ.